சத்யா இன்னைக்கு எதை பத்தி பேசலாம்? நிறைய லேடிஸ் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம்ஸ், பேசினா இருமுனா தும்பனா யூரின் லீக் ஆகுது இல்லையா, அதுக்கு ஏதாவது டிப் இருந்தா ஓகே ஓகே யா இது நிறைய லேடிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. சிரிக்க முடியுதாங்க கொஞ்சமாவது. ஒரு தும்முனாலும் டக்குன்னு என்ன ஆயிடுதுன்னா யூரின் லீக் ஆயிடுது. இதுக்கு நல்ல ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் நான் சொல்லி தரேன். இது வந்து யூரின் வச்சுட்டு நீங்க அதை பண்ணக்கூடாது. யூரின் போன பிறகுதான் நீங்க இதை பண்ணணும். யூரின் போயிட்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, யூரின் அர்ஜென்ட்டா வந்தா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த யூரின் போற இடத்த அப்படி அடக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி டைட்டன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி காலெல்லாம் அப்படி சேர்த்து வச்சுப்போம் யூரின் அடக்குற மாதிரி. ஸோ அந்த யூரத்ரா, அதாவது யூரின் போற இடத்த என்ன பண்ணணும், நல்லா அப்படி கான்ட்ராக்ட் பண்ணி நல்லா இறுக்கி கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிட்டு ஸ்லோவா ரிலாக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி 20 டைம்ஸ் பர் டே பண்ணுங்க. யூரின் போயிட்டு வந்த அப்புறம் ஓகேங்களா. யூரின் ஹோல்ட் பண்ணும்போது இது பண்ணக்கூடாது. நிறைய கிரேட் ரிசல்ட்ஸ் இருக்கும். ஹேவ் அ நைஸ் டே.